guys, நீ நம்ம என்ன வீடியோ பார்க்க போறோம்னா அன்பாக்சிங் வீடியோ தான் பார்க்க போறோம். ஸோ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஸோ கைஸ், ப்ராடக்ட் பார்த்தீங்கன்னா இங்கே இருக்கு. ஸோ இது என்னதுன்னா ஃப்ரிட்ஜ் மேக்னெட்ஸ். மீஷோவில் தான் நான் ஆர்டர் போட்டேன். 235 வந்துச்சு ரேட்டு. ஸோ நான் இப்போ இதை அன்பாக்ஸ் பண்ணிடலாமா? சார் எடுத்துக்கலாம். நல்ல பேக்கேஜிங்கோட வந்து இதுக்கும் இங்கே இருக்கு நம்மளோட ஃப்ரிட்ஜ் மேக்னெட்ஸ். ஓப்பன் பண்ணிடலாமா? அங்கே செலோடேப்பே காணும். இருக்குடா வந்துருக்குடா. ஸோ நான் வந்து சாக்லேட் டைப்ஸ் தான் வாங்கியிருந்தேன். இன்னும் நிறையாவே இருக்குது. நான் கேரளா டைப்பில் ஒன்று இருந்தது, அது அமேசானில் பார்த்தேன். அதை நான் கூடிய சீக்கிரம் ஆர்டர் போட்டு அது ஒரு வீடியோ போடுறேன். அது செமையாக இருந்தது. கேரளா ஆலப்புழா லேக் இருக்கும்ல, அது அது போட்ட மாதிரி இருக்கும். ஓப்பன் பண்ணியாச்சு. போட்டு ஒரு 5 days தான் இருக்கும், அதுக்குள்ளே வந்துடுச்சு. ஓ மை காட், இது பாருங்க கைஸ், மேக்னெட்ஸ் பின்னாடி இருக்கும். மேக்னெட்ஸ்லாம் அது தெரியுதான்னு தெரியல, லைட் கிளாரிட்டி எல்லோ பிளாக் கலரில் இருக்குல்ல, அதுதான் மேக்னெட். இன்னும் உள்ளே இருக்குது, இன்னொன்று இருக்குது இல்லை. ஸோ இங்கே பாருங்கள், சாக்லேட் டைப்ஸ் தான் நான் வாங்கியிருந்தேன். நல்லா இருந்தால் சொல்லுங்கள். இப்போ வாங்க இதையும் நம்ம பிரித்து பார்த்துடலாம். இங்கே பாருங்கள், ஐஸ்கிரீம் டீமில் ஒன்று இருக்குது, டைரி மில்க் டீமில் ஒன்று இருக்குது, நுட்டெல்லா டீமில் ஒன்று இருக்குது. அடுத்து இந்த பேக்கெட்ஸில் கிட்கேட், ஐ லவ் சாக்லேட்டுன்னு ஒன்று இருக்குது. அதுக்கப்புறம் 5 ஸ்டார் ஒன்று இருக்குது. அதை நான் பிரிச்சே காமிச்சிடுறேன். இதோ ஐ லவ் சாக்லேட்டுன்னு ஒன்று இருக்கும். அதுக்கப்புறம் கிட்கேட் ஒன்று இருக்கும் 4 லேயர்ஸில். நான் செமையாக இருக்குது. இதுதான் எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு. அதுக்கப்புறம் 5 ஸ்டார் ஒன்று செமையாக இருக்குது. அவர் பார்த்தாலே சாப்பிட்ணுன்னு தோணுன மாதிரி இருக்கும். ஆனால் எல்லாமே சின்னதாக இருக்குது, அதான். ஸோ நான் இதை அப்படியே நான் ஃப்ரிட்ஜில் ஒட்டி காமிக்கிறேன். நீங்கள் வாங்க போகலாம். ஸோ கைஸ், செமையாக இருக்குல்ல? பாருங்க, கிட்கேட்டு, ஐஸ்கிரீம், நியூட்டெல்லா இங்கே இருக்குது, சாக்லேட் ஐ லவ் யூ, அது டைரி மில்க் சில்க்கு, 5 ஸ்டார். அங்கே ஒன்று புதுசாக இருக்கும்ல, இது நான் ஆல்ரெடி வாங்கிட்டேன். இதை எங்கள் அப்பா வாங்கிட்டு வந்தார். இதுவும் நல்லா இருந்ததுன்னா கமெண்ட்டில் சொல்லுங்கள். ஸோ இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கனை கிளிக் பண்ணிடுங்க. இன்னொரு புது வீடியோவில் சந்திக்கலாம். பை கைஸ்.